வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் மகேந்திரா 575 DI XP PLUS டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI XP PLUS டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2021 மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டு எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 47 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு மகேந்திரா 575 DI XP PLUSல இது பூமிபுத்திரா மாடலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூமிபுத்திரா மாடல்னாவே எல்லாத்துக்குமே தெரியுங்க. வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டு பம்பர் மட்டும் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு எந்த இடத்துலையும் பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த டிராக்டர் கொண்டு 36 ரொட்டவேட்டரு, 5 கொத்து, 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. பிடிஓ 5 பார்ட்டி ஆட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. மிலிட்ரிக்குள்ளே நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. பெட்டு செஞ்சு போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 டயருமே கம்மல் டயர் ஒரிஜினல் டயர் இருக்குதுங்க. பேக் டயர் உங்களுக்கு ஜூமிங்கில் வியூ பண்ணுறேன். ஃப்ரண்ட் டயரும் அதை தொடர்ந்து பார்த்துக்கலாங்க. இந்த வண்டி பற்றி முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அனைத்து தகவலும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. சேது ரோட்டவேட்டர் இது வரைக்கும் ஓடாத வண்டிங்க. பெட்டி மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த மகேந்திரா 575 DI XP PLUS பூமிபுத்திரா மாடல் வண்டி பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. கீர் பாக்ஸ் சிங்க்ரோமென்ஸ் கீர் பாக்ஸுங்க. உங்களுக்கு தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.